இங்கே பண்ண ஒரு விஷயம் மீன் அம்மி பார்த்து இது சொல்லிருக்கேன். மீன் நல்லா இருக்காண்ணா, மீன் நல்லா இருந்தால் பரவாயில்ல. இந்த மாதிரி 4 தடவை விட்டுனா வந்து மீன் இங்கே பஜ்ஜி ஆகிடும். காம்பீட் ஆகிட போகுது. ஆட்டு போடுறாங்க. நீ போடுற பாட்டு கம்பல்சரி காப்பி போய் கொடுப்பா. சரிங்க. மீன் நல்லா இருக்குல்ல, மீன் சூப்பராக இருக்கு. ஒரு பீஸ் எடுத்து காட்டணும், நல்ல பீஸாக காட்டுங்க. ஓ ஆமாம் வாங்கிட்டு இன்னைக்கு காசு கொடுத்தாரு. சரிங்க. ஒரு பீஸை காட்டினா காசை கட் பண்ணிக்கலாம். கொடுவா. ஓகே பக்கா வா, அப்படியே வா. வாழை காமிக்கிறேனா? அங்கே வந்து மீன் எடுத்துன்னு வச்சுருக்கோம்.
வெட்ட மாட்டீங்க சும்மா சாட்சிக்கு வெட்டி கழிச்சு விட்டுனா ஒரு ஃபோட்டோ மட்டும் கொடுண்ணா நேமம் 15 நாள் வாங்கிக்கலாம். தாத்தா பின்னாடி காடு வச்சிருக்காரு. தாத்தா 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 வடிவேல் தாத்தா பின்னாடி இருக்குது. அண்ணனே போதும். வரவே மாட்டேன். செப்டம்பர் மாசத்துல நெக்ஸ்ட் மந்த் செல்வம் ரிட்டையர் ஆக போறேன். யூனிட் அடுத்த மாசத்துல